வணக்கம் மக்களே, நான் உங்கள் கணேஷ். நீங்கள் பார்த்தோன்னு மேக் சம்திங். ஸோ இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, வாட்டர் ஹீட்டர் எப்படி மேக் பண்ணுறது தான் வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். ஸோ அதுவும் ₹5 செலவில் எப்படி மேக் பண்ணுறது தான் பார்த்துருக்கோம். சுதாகர்னு ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார். ஸோ இந்தமாரி ஒரு வாட்டர் ஹீட்டர் செய்யுங்க, அதேமாரி வேக்யூம் கிளீனர் செய்யுங்கன்னு கேட்டிருந்தார். ஸோ வேக்யூம் கிளீனர் வந்துடும் ப்ரோ. ஸோ கூடிய சீக்கிரத்தில் வந்துடும். ஸோ முதல்ல இப்போது வாட்டர் ஹீட்டர் எப்படி செய்யுதுன்னு இந்தமாரி ஒரு ஃப்ளக்கும் வாங்கிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 ஒயர் வாங்கிக்கோங்க. எந்த அளவு உங்களுக்கு தேவையோ அந்த அளவு எடுத்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் வீட்டிலே இருந்துச்சு, ஸோ அதனால் எடுத்துக்கினேன். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 2 வச்சு குச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுதான் மெயினாக தேவை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொன்று மெயினாக தேவை. ஸோ அது பார்த்தீங்கன்னா 2 பிளேடு. ஸோ இது வாங்கிக்கோங்க. வெறும் ₹10 தான் ஆச்சு. ஸோ ₹10 செலவில் எப்படி பண்ணுறது தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க அது எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். ஸோ இது செய்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இந்தமாரி வத்தி குச்சி இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த வத்தி குச்சியில் மேலே இருக்கிற மருந்து நம்மளுக்கு தேவையில்ல. ஸோ அதனால் நம்ம அதை வெட்டி எடுத்துக்கலாம். ஸோ இதேமாரி 2 எடுத்துக்கோங்க. நம்மளுக்கு ஒன்று தான் தேவை. சப்போஸ் ஒன்று உடஞ்சி போச்சுன்னா இன்னொன்று வச்சுக்கணும்ல. ஸோ அதுக்கோசரம் தான் சேஃப்டிக்கு வச்சுக்கணும். 2 கட் பண்ணிக்கணும். ஸோ இப்போ அடுத்தது நம்ம ஒயர் எடுத்துருந்தோம்ல. ஸோ 2 ஒயரு. ஸோ அந்த 2 ஒயரையும் முதல்ல நம்ம சீவி எடுத்துக்கலாம். ஸோ கொஞ்சம் பெருசாக சீவிக்கோங்க. நான் சீவுற மாரி பெருசாக சீவிக்கோங்க. ஸோ அதேமாரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ சின்ன பசங்க யாரும் ட்ரை பண்ணுறாதீங்க. ஸோ பக்கத்தில் பேரண்ட்ஸை வச்சு செய்யுங்க. பேரண்ட்ஸ் செய்ய சொல்லுங்கள். ஸோ சின்ன பசங்க யாரும் ட்ரை பண்ணுறாதீங்க. ஸோ இது கரண்ட்டில் பண்ணுறதுனால கொஞ்சம் ஜாக்கிரதையாக தான் பண்ணணும். ஸோ சின்ன பசங்க யாரும் ட்ரை பண்ணுறாதீங்க. ஸோ வாங்க எப்படின்னு. ஸோ இந்தமாரி நான் சீவிக்கிறேன். நான் 2 ஒயரையும் நான் சீவிக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா 2 ஒயர் நான் சீவிக்கிறேன். ஸோ இது கட் பண்ண தெரியாமல் ஓகே சீவியாச்சு. ஸோ அதேமாரி இந்த ஒயரையும் நான் சீவிக்கிறேன். ஸோ பார்த்தீங்கன்னா இதையும் சீவி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். ஸோ சீவி நான் கழட்டி எடுத்துக்கிறேன். கொஞ்சம் நல்லா பெருசாகவே எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம பிளேடில் சுற்றணும் நல்லா. ஸோ அதுக்கோசரம் பெருசாகவே எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இப்போ நான் சீவி எடுத்தாச்சு. ஸோ அவ்வளோதான். ஸோ இப்போ எல்லாத்தையும் நம்ம கனெக்ஷன் கொடுத்துடலாம். ஸோ இது சிம்பிளான கனெக்ஷன் தான், ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இப்போ இந்த முதல்ல இந்த ஒயர் எல்லாம் கட் பண்ண ஒயர் எல்லாத்தையும் நம்ம முறுக்கிக்கலாம். ஸோ நல்லா முறுக்கிவாங்க. 4 ஒயரையும் நான் முறுக்கிக்கிறேன். ஸோ அப்போ தான் நம்மளுக்கு சுற்றத்துக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ 4 ஒயர் நீங்கள் முறுக்கிக்கோங்க. ஸோ அடுத்தது பிளேடு இருக்குல்ல. ஸோ பிளேடை பிடிச்சிக்கலாம். ஸோ நீங்கள் புதுசாக யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணலாம், பழைய இருக்கிறதையும் யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணலாம். ஸோ ஏதாவது ஒரு பிளேடு எடுத்துக்கோங்க. ஸோ 2 பிளேடு. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஒயர் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த ஒயரை இந்த லாஸ்ட்டில் இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல உள்ளே விட்டுட்டு அதுக்கப்புறம் இன்னொரு வாட்டி உள்ளே விடுங்க. ஸோ ஒரு 2 வாட்டி உள்ளே விட்டு அப்படியே நல்லா சுற்றி டைட்டாகிக்கோங்க. அதாவது அது பிக்காத மாரி கரெக்டாக இருக்கணும். அப்படியே ஸ்ட்ராங்காக பிடிக்கணும். ஸோ நவரவே கூடாது. ஸோ இந்தமாரி சுற்றிக்குவாங்க, கரெக்டாக இருக்கும். ஸோ நல்லா ஒரு 2 வாட்டி உள்ளே போகிற மாரி சுற்றிட்டு அவ்வளோதான். இப்போ இந்தமாரி சுற்றிக்குவாங்க. ஸோ 2 பிளேடையும் நம்ம இந்தமாரி சுற்றிக்கலாம். ஸோ இன்னொரு பிளேட்லேயும் நம்ம சுற்றிக்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நான் சுற்றிக்கிறேன். ஸோ அவ்வளோதான். ஸோ இப்போ நான் சுற்றிட்டேன். ஸோ இப்போ பிளேடு எடுத்து இன்னொரு பிளேடை நான் பிடிச்சிக்கிறேன். ஸோ பிடிச்சிட்டு இதையும் நம்ம சுற்றிக்கலாம். ஸோ அவ்வளோதான். ஸோ இதை சுற்றிட்டு அடுத்தது என்னான்னு பார்ப்போம். சரிங்க, நான் பிளேடை இப்போ பிடிச்சிட்டேன். ஸோ இதேமாரி லாஸ்ட்டில் விடுங்க. ஸோ இந்த லாஸ்ட்டில் விட்டுட்டு இதை உள்ளே விட்டுட்டு அப்படி ஜாயின் பண்ணணும். ஸோ பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த ஒயரை முதல்ல உள்ளே விட்டுட்டு இப்படி வெளில வரணும். ஸோ அதுக்கப்புறம் இதை எடுத்து இந்த சைடாக விட்டு அந்த சைடாக எடுத்து திருப்பி எடுக்கணும். ஸோ அப்போ தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ நான் எடுத்துகிட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு ஒயர் சுற்றின மாரி தான் ஃபஸ்ட்டு ஒரு பிளேடில் கனெக்ஷன் பண்ணோம்ல, அந்தமாரி தான். ஸோ இப்போ நான் சுற்றிட்டேன். ஸோ அவ்வளோதான், சூப்பர். ஸோ பார்த்தீங்கன்னா நல்லா தெரியும். ஸோ இதேமாரி 2 சீவி எடுத்தாச்சா. ஸோ இப்போ ஒயர் கனெக்ஷனு அந்த ஃப்ளக்கில் இப்போ ஜாயின் பண்ணோம். ஸோ இப்போ நான் ஃப்ளக் எடுத்துக்கிறேன். ஸோ முதல்ல இதை ஓப்பன் பண்ணோம்ல. ஸோ அதுக்கு நான் ஸ்க்ரூ ட்ரைவரை வச்சு ஸ்க்ரூவை கழட்டிட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ வரல, இன்னும் கொஞ்சம் கழட்டணும். ஸோ இப்போ நல்லா நான் கழட்டிக்கிறேன். சுற்றின்னு வந்துடுச்சு. ஸோ இப்போ ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ ஓப்பன் பண்ணிவிட்டு இங்கே பார்த்தீங்கன்னா இது 2 இருக்கா. ஸோ இதை கழட்டணும். ஸோ இப்படி கழட்ட உங்களுக்கு கஷ்டமாக இருந்துச்சுன்னா அதை எடுத்துகிட்டு நம்ம கழட்டலாம். ஸோ இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இப்படியே பண்ணலாம். பட் ஆனால் இது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் அது ஃப்ளக்கை நான் எடுத்துக்கிறேன். ஸோ எடுத்துகிட்டு அப்படியே நம்ம சுற்றி எடுத்துக்கலாம். ஸோ 2த்தையும் நம்ம சுற்றி எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒயரை முதல்ல முறுக்கிக்கோங்க. ஸோ அதிகமாக இருந்தால் கட் பண்ணிக்கோங்க. ஸோ கட் பண்ணிக்கோங்க. நான் அதிகமாக வெட்டிட்டேன், சீவிக்கினேன். ஸோ அதனால் நான் கட் பண்ணிட்டேன். ஸோ கட் பண்ணிவிட்டு மடக்கி நம்ம முறிக்கலாம். ஸோ இந்தமாரி மடக்கிக்கோங்க. மடக்கினதுக்கப்புறம் அந்த ஓட்டையில் விடணும். ஸோ இது எல்லாேருக்கும் தெரியும். ஸோ இருந்தாலும் நான் சொல்லித்தரேன் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக.
அந்த ஸ்க்ரூ ஓட்டை உள்ள விட்டுட்டு ஸோ ரொம்ப உள்ள விடக்கூடாது. ஸோ நடுவில் இருக்கிற மாரி பார்த்துட்டு அப்படியே டைட் பண்ணிடணும். ஸோ முதல்ல கையால் டைட் பண்ணிக்கோங்க, அதுக்கப்புறம் ஸ்க்ரூ ட்ரைவர் போட்டு டைட்டாக பண்ணிக்கோங்க. ஸோ அதேமாரி தான் அந்த இன்னொரு ஒயரையும் ஜாயின் பண்ணிக்கணும். ஸோ இது பேசிக் கனெக்ஷன் தான். ஸோ ஆனால் இது யாரும் சின்ன பசங்க ட்ரை பண்ணுறாதீங்க, பேரண்ட்ஸ் வச்சு ட்ரை பண்ணுங்கள். ஸோ இப்போ நல்லா நான் டைட் பண்ணிட்டேன். அதேமாரி இதையும் நம்ம டைட் பண்ணிக்கலாம். ஸோ இன்னொன்று எடுத்து டைட் பண்ணிக்கிறேன். ஸோ அவ்வளோதான், நல்லா ஸ்டெப் பை ஸ்டெப்பாகவே நான் சொல்லித்தரேன். ஸோ அவ்வளோதான், இப்போ ரெண்டுத்தையும் நம்ம மாட்டியாச்சு. ஸோ இப்போ வந்து இந்த ஃப்ளெக்கில் நம்ம வச்சு இப்போ நான் வைக்கிறேன் பாருங்கள். ஸோ இந்தமாரி வச்சு அழுத்தி விட்டுக்கோங்க. ஸோ அழுத்தி விட்டுட்டு ஸோ அந்த ஸ்க்ரூ போடுறது பார்த்திங்களா, ஸோ 2 ஒயரையும் இப்படி தான் பிரிக்கணும். ஸோ பிரித்து இப்படி தனியாக எடுத்துக்கணும். ஸோ அவ்வளோதான். ஸோ பார்த்தீங்கன்னா பண்ணியாச்சு. ஸோ இதை எடுத்து அப்படியே மூடிக்கிறது தான், அவ்வளோதான். இப்போ அப்படியே இது ஓரத்தில் மாட்டிக்கிச்சு. ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம அந்த ஸ்க்ரூவை எடுத்து இப்போ டைட் பண்ணிடுறது தான். ஸோ ஸ்க்ரூ உள்ளே போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் அது பின்னாடி இருக்கிறது எடுத்து போட்டு பின்னாடி அதை எடுத்து இங்கே வச்சுட்டு முன்னாடியே அப்படியே ஸ்க்ரூ ட்ரைவரை போட்டு அப்படியே டைட் பண்ணிடுறது தான். ஸோ இப்போ நான் போட்டு டைட் பண்ணுறேன். ஸோ நல்லா டைட் பண்ணிக்கோங்க. ஸோ பொறுமையாகவே நம்ம போகலாம். ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போனால் தான் நல்லா புரியும். ஸோ அதனால தான். ஸோ நல்லா டைட் பண்ணியாச்சு, அவ்வளோதான். நல்லா டைட் பண்ணியாச்சு, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இப்போ ஈஸியாக முடிஞ்சிடுச்சு. ஸோ இது வேணுன்னா நீங்கள் டேப் சுற்றிக்கலாம் ஒயரு. ஸோ வேணா சுற்றிக்கலாம், ஸோ அப்படி வேணான்னா விட்டுலாம். ஸோ இப்போது வந்து ஸோ டேப் சுற்றிக்கிறது பெஸ்ட்டு தான். ஸோ கரெக்டாக நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ 2 பிளேடு இருக்கா. ஸோ இப்போ 2 பிளேடையும் ஜாயின் ஆகாமல் பார்த்துக்கணும். ஸோ அதுக்கு வந்து தான் இந்த அது பேர் என்ன, ஸோ இது பேர் மேட்ச்ஸ்டிக்கு குச்சி, அதுக்கு தான். ஸோ அதுக்கு தான். ஸோ பார்த்தீங்கன்னா ஸோ இந்தமாரி சொருவிக்கோங்க அந்த ஓரத்தில். இந்த லாஸ்ட்டில் வந்து நம்ம ஒயர் கனெக்ஷன் கொடுத்தல அதுக்கு மேலே அதேமாரி இந்த லாஸ்ட்டில் இதை தள்ளி நல்லா ஜாயின் பண்ணணும். ஸோ இதேமாரி அதில் ஜாயின் பண்ணிக்கணும். ஸோ இது பாருங்கள், இது பார்த்து செய்யுங்க. ஸோ கையை கீச்சிரும். ஸோ பொறுமையாக செய்யுங்க. லைட்டாக அப்படி ஷார்ப்பாக இருக்குது, புது பிளேடு வேறு. ஸோ பார்த்து தான் நம்ம செய்யணும். ஸோ பார்த்து அப்படி செஞ்சுக்கோங்க. ஸோ நல்லா நான் கனெக்ஷன் கொடுத்துட்டேன். ஸோ இப்போ வந்து ஜக்கில் தண்ணி எதில் வைக்கணுமோ ஸோ அதில் வச்சுக்கோங்க. நான் ஜக்கில் தண்ணி கொஞ்சோண்டு பிடிச்சிட்டேன். ஸோ அப்படியே அந்த பிளேடை அழகாக அது ஜாயின் ஆகாத மாரி கரெக்டாக நான் போட்டுட்டேன். ஸோ அதுக்கப்புறம் இப்போ நான் ஃப்ளக்கை சொருவிக்கிறேன். ஸோ கரண்ட்டில் சொருவிட்டேன் சுவிட்ச் பாக்ஸில். ஸோ சொருவிட்டு ஸோ இப்போ நம்ம சுவிட்சு போடுறது தான் வேலை. ஸோ இப்போ நான் சுவிட்சு போடுறேன். ஸோ பாருங்கள், எந்த ஃபேக்கும் பண்ணல. ஸோ உண்மையாக தான் காட்டுறேன். ஹீட் ஆகுது, உங்களுக்கே லைவாக தெரியும். ஸோ பாருங்கள், அந்த பிளேட்லேருந்து அப்படியே மூட்டையாக பபுள்ஸ் வரும். ஸோ அப்போ அது ஹீட் ஆகுது. ஸோ அதனால தான் அந்தமாரி வரும். ஸோ இது ரொம்ப நேரம் வச்சிங்கன்னா அப்படியே மேலெலாம் கொதிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ உங்களுக்கு எந்த அளவு வேணுமோ ஸோ அந்த அளவு பண்ணிக்கோங்க. ஸோ பாருங்கள், நல்லா தான் நான் காட்டுறேன். ஸோ கரெக்டாக ஒர்க் ஆகுது, 100% ஒர்க் ஆகுது. ஸோ இது யாரும் சின்ன பசங்க யாரும் ட்ரை பண்ணுறாதீங்க. ஸோ பேரண்ட்ஸ் வச்சு ட்ரை பண்ணுங்கள். அதேமாரி ஸோ இந்த தண்ணி ஹீட் ஆகும்போது ஸோ இப்போது ஹீட் ஆகின்னு இருக்குன்னா ஸோ அந்த டைமில் யாரும் கை வச்சிடாதீங்க, கரண்ட் அடிச்சிரும். ஸோ யாரும் கை வச்சிடாதீங்க. இது ஹீட் ஆகும்போது ஸோ ஆனில் இருக்கும்போது ஸோ சுவிட்சு எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பிளேடை வெளில எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கை வச்சு பாருங்கள். இப்போ நான் வந்து ஃப்ளக்கை பிடுங்கிட்டேன். ஸோ இப்போ டச் பண்ணி பார்க்குறேன். ஸோ டச் பண்ணி பார்த்தீங்கன்னா அப்பா கொதிக்குதுங்க. ஸோ செம சூடு. ஸோ 1 நிமிஷத்துலேயே சூடு. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.